80,000 ஷினோபிகள். இந்த உலகம் எதிர்பாராத ஒரு பட. 5 மிகப்பெரிய நாடுகளை சேர்ந்த 5 காகேட்ஸ். எதிர்பாராத அளவுக்கு சக்கராவை கொண்ட 9 டெயில் பீஸ்ட். கடந்த காலத்தை சேர்ந்த மகா வீரர்கள். கூடவே சேஜ் ஆஃப் 6 பாத் கொடுத்த சக்திகளோடு சாஸ்கே அப்புறம் நருட்டோ உசுமாகி. உயிரை கொடுத்து போராடக்கூடிய ஷினோபிகள், வீரர்கள், மான்ஸ்டர், மகா வீரர்கள். ஒரே ஒருத்தனை எதிர்த்த அவன் கால் எல்லாரோட தலைக்கும் மேல இருந்தது. போர்க்களத்தையே விளையாட்டு களமா மாத்தினவன். அவன் பேரை கேட்டாலே எல்லாரும் நடுநடுங்கி போயிடுவாங்க. அவனை எல்லாரும் உச்சியாவோட கோஸ்ட்னு சொல்லுவாங்க. அவன்தான் மாதரா உச்சியா.